திரைப்பட பாடல்கள் என்பது நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்குது. திரைப்பட பாடல்களை கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ரோட்டில் நடக்கும்போது அந்த பாட்டோட வரி காதில் விழாமல் இருக்காது. பல பேரோட மொபைலில் ரிங்டோனாக கூட திரைப்பட பாடல்கள் இருக்குது. அண்டு நம்ம எல்லாருக்குமே சில பாடல்கள் நெஞ்சை விட்டு நீங்காத இருக்கும். அண்டு அடிக்கடி முணுமுணுக்கிற பாடல்கள் இருக்கும். எனக்கு நான் அடிக்கடி நினைவு கூர்ந்து முணுமுணுக்கிற பாடல்களில் முக்கியமான ஒன்று கோழி கூவுது படத்தில் வர பூவே இளைய பூவே அப்படிங்கிற பாடல். காரணம் என்னென்னா என்னோடய மனைவிக்கு நீண்ட கூந்தல். அவங்க தலை வாரும்போது அந்த கூந்தலோட அடர்த்தி, அதனோட நீளம், இதை நான் ரொம்ப ரசிப்பேன். இதுக்கு ஏற்ற மாதிரி லைன்ஸ் இந்த பாட்டில் இருக்குது. அந்த லைன்ஸை கொஞ்சம் பாடி பார்க்கலாமா? குழல் வளர்ந்து அலையானதே, இரவுகளின் இழையானதே, விழி இரண்டும் கடலானதே, எனது மனம் படகானதே, இளம் பளிங்கு நகம் சேர்த்ததே, நிலவு அதில் முகம் பார்த்ததே. இந்த லைன்ஸில் எல்லாம் ஒரு பியூட்டி பாருங்கள். இரவு கருமையான கூந்தலுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. அதில் குழல் வளர்ந்து அலையானது, இரவுகளின் இழை. இரவுங்கிறது கருமை, அந்த இரவோட இழையாக இருக்கான் அந்த கூந்தல். இரவுகளின் இழையானது, விழி இரண்டும் கடலானது. இப்போ விழியில் மீனுக்கு ஒப்பிடுவாங்க. விழியை கடலாக சொல்கிறாரு. கடலாக சொல்லிவிட்டு அந்த கடலில் மிதக்கிற படகாய் என்னோட மனசானது அப்படிங்கிறாரு கவிஞர். நகங்கள் பளிங்கு, அவ்வளோ அழகாக வெள்ளையாக இருக்கா. பளிங்கு போல் நகம். எப்படிப்பட்ட பளிங்குன்னா பளிச்சிடுற பளிங்கு, கண்ணாடி மாதிரி பளிங்கு. அதில் நிலவு முகம் பார்க்குறது தான். என்ன ஒரு அட்டகாசமான கற்பனை இல்லை? குழல் வளர்ந்து அலையானதே, ரொம்ப சூப்பர் லைன்ஸில். இரவுகளின் இழையானதே, விழி இரண்டும் கடலானதே, எனது மனம் படகானதே, நகங்கள் பளிங்கானது. சூப்பர்.